ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தயிர் சாதம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மெத்தடில் பண்ணி தாளிச்சிங்கன்னா குழந்தைகளுக்கு கோல்டு காஃபி எதுவும் வராது. ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 பாக்ஸுக்கான தேவையான சாதத்தை எடுத்திருக்கேன். ஸோ இந்த குழிக்கரண்டியில் இந்த சாதத்தை நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதில் தயிரும் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் தயிர், தேவையான சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். பதத்துக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இந்த தயிர் சாதத்துக்கு தாளிப்பு தான் ரொம்ப முக்கியம். தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு, காஞ்சிருச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். செவக்க வறுத்துட்டு சீரகம் 1/4 சிட்டிகை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகா கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். லைட்டாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 சிட்டிகை மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதமும் தயிரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை அதில் எடுத்து ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை டிஃபன் பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.